மிஷின் வந்து யூடியூப்ல பார்த்தோம் ஃபர்ஸ்ட். கொடிசியாவில் பார்த்து யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து மாட்டு பண்ணைக்கு இந்த மாதிரி பேக்ல தான் போட்டு ஜம்போ பேக்ல போட்டுருக்கோம். இப்போ வந்து இந்த மிஷினை பார்த்தோன்னே எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிது. இது காஸ்ட் வைஸ் கொஞ்சம் நல்லா இருந்தது, லேபர் மீதி ஆகுனதுக்காக இந்த மிஷினை ஆர்டர் பண்ணி வாங்கணும். வாங்கி ஓட்டி பார்த்தா நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தடுமாட்டமா இருந்தேன். அப்புறம் டெக்னீஷியன் வந்து சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போ ஓரளவுக்கு ஓகே சார், நல்லா போயிட்டு இருக்கு சார். இந்த பையன் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு இந்த மிஷினை. சொல்லு எப்படி இருக்கு? நல்லா தான் இருக்கு மிஷின், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஓட்டத்துக்கு நல்லா தான் இருக்கு. அந்த மிஷின் கம்மியாக இருக்கு, பாதுகாப்பாக இருக்கு. அந்த இடத்துக்கு நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லை.